ஹாய் ஹலோ காய்ஸ், நேற்று நைட்டு 1 மணிக்கு வேளச்சேரி ஃபுல்லாக சரியான மழைங்க. ஸோ அப்படியே வியூ நல்லா இருக்கேன்ட்டு ஏடிஎம் பேங்க் மேலே ஏறிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அழகாக எடுத்துன்னு வந்து அப்போ தான் தோணுச்சு, ஒரு டீ அடித்தா செம்மையாக இருக்குமே இந்த வைப்புக்குன்ட்டு தண்ணியில் வெள்ளான்னே போனேன். டீ கடையும் வந்துச்சு, ஒரு டீ சொன்னேன், டீயும் எடுத்துகிட்டு வந்தாங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சுட சுட ஆவி பறக கொடுத்தாங்க. ஸோ இதை ஏன் நான் சொல்லணும், அப்படியே வைப்பாக நீங்களே பாருங்கள். செம்ம இல்லை, மழைக்கு அதுக்கும் எல்லாருமே டீக்கல்ல தான் அட்டி போட்டிருந்தாங்க. அப்புறம் வேளச்சேரியில் ஹோட்டல்லாம் 1 மணி வரைக்கும் திறந்துருக்குங்க, மழையாக இருந்தாலும். செம்ம இல்லை, மாஸ் வேளச்சேரி. அப்புறம் மழை நிற்கும்னு பார்த்தா நிற்கவே இல்லைங்க. அப்புறம் அந்த மழை தண்ணியில் கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக வெள்ளான்னுட்டு அப்புறம் போகலான்னு பார்த்தா, அதுக்கப்புறம் நம்மளை காப்பாற்றிக்கணும்னா நம்ம தான் ஓடணும், ஓடுறா அப்படின்ட்டு மழையில் தப்பிச்சிக்கிறதுக்காக ஓடினேன். ஆனால் மழை எனக்கு சொன்னது,